ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை மிட்சுபிஷி ஏசி 210. இந்த மாடலில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் போயிடுச்சு. ஸோ கம்ப்ரஸர் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம புது கம்ப்ரஸர் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவுட்டோர் மீட்டர் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த புது கம்ப்ரஸர் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோமே. இது வந்து 210. ஸோ ஒரு கம்ப்ரஸரோட டன்னேஜை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அந்த எல்ஆரியை வச்சு தான் நம்ம வந்து மென்ஷன் பண்ண முடியுமே. எல்ஆரியை வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இது என்ன ரெஃப்ரிஜரண்ட் அது. இப்போ நம்ம பழைய கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா R22, அதே ரெஃப்ரிஜரண்ட் கம்ப்ரஸர் தான் நம்ம யூஸ் பண்ணணுமே. கம்ப்ரஸர் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது என்ன டன்னேஜ், அது என்ன ரெஃப்ரிஜரண்ட், ரெண்டாவது கம்ப்ரஸரை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம டிஸ்சார்ஜ் லைனில் இருக்க அந்த ரப்பர், செக்ஷன் லைனில் இருக்க அந்த ரப்பர் இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அது ஸோ புது கம்ப்ரஸர் நம்ம செக் பண்ணும்போது கெப்பாசிட்டரை நம்ம புதுசு தான் போடணும். இப்போ ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா 8 amps கிட்ட எடுக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நம்ம வந்து எமரி போட்டு க்ளீன் பண்ணியிருக்குது. அப்போ தான் பேசிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரக்கு வந்து க்ளீனாக பிடிக்குமே. ஸோ இங்கேயும் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து எமரி போட்டிருக்கு. ஓகே, இப்போ நம்ம கம்ப்ரஸரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணியாச்சு. ஸோ அதேமாதிரி நம்ம கனெக்ஷன் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இதை செக் பண்ணி கொடுக்கணும். எது காமன், எது ஸ்டார்டிங், எது ரன்னிங் சொல்லிட்டு. ஓகே, அதுமாரி நம்ம பேஸை ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டைம் ரிமூவ் பண்ணும்போது நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் நம்ம வந்து போட்டு டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கேப்லரிலாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி கண்டென்சர் காயில் ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டா தான் கம்ப்ரஸரை வந்து நம்ம வந்து பிரேசிங் பண்ணணுமே. ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 141B கொடுத்து நம்ம வந்து கேஸ் உள்ளே கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நம்ம நைட்ரஜன் கொடுத்து நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ண போகிறோம். அப்புறமேட்டா நம்ம வந்து கம்ப்ரஸரை பிரேசிங் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா லைனையுமே நம்ம தனித்தனியாக ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இப்போ வந்து செக்ஷன் லைன் சர்வீஸ் வால்வில் வந்து இதை கனெக்ட் பண்ணியிருக்குது. இது வழியாக நம்ம வந்து நைட்ரஜன் கேஸ் கொடுத்தா உங்களுக்கு வந்து இந்த வழியாக போயிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஃப்ளஷ் அவுட் ஆகிடும். இப்போ ரெண்டாவது வந்து லிக்யூட் லைன் வந்து நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். அது கேப்லர் வந்து நம்ம தனியாக வந்து பிரேசிங் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். அப்புறமேட்டா வந்து கண்டென்சர் ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். எல்லாத்தையுமே ஃப்ளஷ் அவுட் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி எகெயின் வந்து நம்ம வந்து பிரேசிங் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு ஃப்ளஷ் அவுட் ஃபைனலாக ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்டா அப்புறமேட்டா லாஸ்ட்டாக வந்து நம்ம கம்ப்ரஸர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் லைன் வால்வில் நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ண போகிறோம். இப்போ வந்து R141B உள்ளே கொடுத்துருக்குது. அதுதான் வந்து நமக்கு வந்து வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா லிக்விடாக வெளியே வருது. ரெண்டாவது நைட்ரஜன், அதை கொஞ்சம் கொடுத்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டா நம்ம நைட்ரஜன் கொடுத்து நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணால், ஏன்னா செக்ஷன் லைன் வந்து சின்ன லைன் தான் அது. ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணி நம்ம முடிச்சிடலாம். நல்லா நம்ம ப்ராப்பராக ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். நைட்ரஜன் வந்து நிறைய பேர் சொல்லி எதுக்கு இவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த அளவுக்கு நம்ம ப்ராப்பராக ஃப்ளஷ் அவுட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு சிஸ்டம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தனியாக வந்து பார்த்திங்கன்னா லிக்யூட் லைனில் இப்போ வந்து நம்ம செக்ஷன் லைனில் வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணி இந்த வழியாக எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து லிக்யூட் லைனில் ஃப்ளஷ் அவுட் கொடுத்தா உங்களுக்கு வந்து இந்த வழியாக வந்துடும். கேப்லரியும் நமக்கு வந்து க்ளீனாக ஆகிடும். இப்போ ரெண்டாவது வந்து கண்டென்சருக்கு வந்து நம்ம தனியாக ஃப்ளஷ் அவுட் கொடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு வந்துடும். ஸோ நமக்கு வந்து எல்லாமே தனித்தனியாக வந்து நம்ம ஃப்ளஷ் அவுட் கொடுத்து க்ளீன் பண்ணால் தான் புது கம்ப்ரஸர் வந்து கரெக்டாக இருக்குமே. ஆம்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குமே. நம்ம ப்ராப்பராக ஃப்ளஷ் அவுட் பண்ணலன்னா கம்ப்ரஸர் வந்து போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து கண்டென்சரை வந்து தனியாக ஃப்ளஷ் அவுட் பண்ணலன்னா, ஸோ கண்டென்சர் வந்து இந்த இடத்துல வந்து ரிமூவ் பண்ணியிருக்குது. இந்த இடத்துல வந்து இதை வச்சு நம்ம வந்து பிரேசிங் பண்ணணும். பிரேசிங் பண்ணிவிட்டு R141B வந்து இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா அப்புறமேட்டா நமக்கு வந்து நைட்ரஜன் கொடுத்து நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த வழியாக வெளியே வந்துடும். அது ப்ராப்பராக நம்ம நல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்ட பிறகு அப்புறமேட்டா வந்து கேப்லரி டியூப்பை நம்ம தனியாக ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்ட பிறகு நல்லா இந்த இடத்துல வந்து எமரி போட்டு வச்சுக்கணும். நம்ம எமரி போட்டால் தான் திரும்பி வந்து நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணிட்டு மறுபடியும் டோட்டல் யூனிட்டுக்கு சேர்த்து மறுபடியும் நம்ம நைட்ரஜன் ஃப்ளஷ் அவுட் கொடுத்து எகெயின் நம்ம வந்து நைட்ரஜன் கொடுத்து நம்ம ஹோல்டு பண்ணணும். நம்ம இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து பிரேசிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கேப்லரியை வந்து நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். இப்போ R141B உள்ளே கொடுத்தோன்னே அது லிக்விடாக வெளியே வருது பாருங்கள். அப்புறமேட்டா நம்ம வந்து இந்த க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டா நம்ம நைட்ரஜன் கொடுக்கணும்.
இப்போ நம்ம கேப்லரி வந்து ஃபுல்லாக ஃப்ளஷ் அவுட் பண்ணியாச்சு. நம்ம இதை ஃப்ளஷ் அவுட் பண்ணணும் கண்டென்சர் காயில். கண்டென்சரை வந்து நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணும்போது நல்லா ப்ராப்பராக ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். நைட்ரஜன் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லது அது. ஏன்னா வந்து ஆயில் வந்து அதில் வந்து நிறைய தங்கியிருக்கும் அது. ஸோ கம்ப்ரஸரை வந்து நம்ம புதுசு மாற்றும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்லாம் ஒரு கூலிங் இல்லை அதுமாரி சொல்லிட்டது. ஸோ அதனால் நல்லா ப்ராப்பராக நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். நான் ஃப்ளஷ் அவுட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து எவ்வளோ ஆயில் வருது பாருங்கள். ஸோ கம்ப்ரஸருக்கு வந்து நம்ம புது கம்ப்ரஸர் வந்து ஆல்ரெடி அதை பேஸில் வச்சாச்சு, ப்ராப்பராக வந்து டேப் போட்டிருக்குது. ஏன்னா அதுக்குள்ளே வந்து எதுவுமே போகக்கூடாது. இது ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கம்ப்ரஸர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணியிருக்கணும். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை மறுபடியும் எகெயின் நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணால் நிறையா ஆயில் வருது. கம்ப்ரஸர்லேருந்து கண்டென்சர்லேருந்து நிறையா ஆயில் வருது. ஓகே, இப்போ நம்ம இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எகெயின் வந்து நம்ம வந்து கண்டென்சர்லாம் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டு கேப்லர்லாம் ஜாயின் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு கண்டென்சரை நம்ம ஜாயின் பண்ணிட்டு கேப்லர் ஜாயின் பண்ணிட்டு எகெயின் ஒரு ஃப்ளஷ் அவுட் கொடுத்துட்டு அப்புறமேட்டா நம்ம கம்ப்ரஸரை பிரேசிங் பண்ணணும். இப்போ ஹீட் பண்ணி இதை ரிமூவ் பண்ணணும். அதை செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால வந்து எடுக்க முடியல. ஓகே, ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம கேப்லரி ஜாயின் பண்ண வேண்டியதும். ஒன்ஸ் வந்து நம்ம வந்து பிரேசிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கேப்லரி வந்து பக்காவாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம எமரி போட்டுடணும். எமரியை நம்ம வந்து போட்டால் தான் வந்து சரக்கு வந்து நல்லா பிடிக்கும். இல்லைனா வந்து சரக்கு வந்து உங்களுக்கு சேர்ந்து சரியாக பிடிக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொஜிங் வந்து நல்லா டீப்பாக பண்ணணும். அது டீப்பாக சரியாக பண்ணலன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங் வைப்ரேஷனில் வந்து கிராக் ஆகிடும். அதாவது ஷார்ட் சொஜிங் இருந்ததுன்னா அதனால் வந்து ப்ராப்பராக சொஜிங் நம்ம பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் லைன் அண்ட் சர்வீஸ் வால்வ் வந்து நம்ம ஃபுல் ஓப்பனில் வைக்கணும். இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா செக்ஷன் லைனில் ஒரு போர்ட்டு போட்டிருக்கேன். அதை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு தான் வந்து நான் பிரேசிங் பண்ணுவேன். ஏன்னா இப்போ நம்ம கேப்லரி இது வந்து பிரேசிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து எகெயின் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் இந்த கொடுத்து செக்ஷன் லைனில் வந்து நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். அப்புறமேட்டா வந்து டிஸ்சார்ஜ் லைனை தனியாக நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டா கம்ப்ரஸரை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் சேர்த்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்டு அப்புறமேட்டா ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஹோல்டு பண்ணணும். கம்ப்ரஸர் வந்து நம்ம வந்து பிரேசிங் பண்ணி முடிச்சாச்சு. டிஸ்சார்ஜ் லைன் அண்ட் செக்ஷன் லைன். இப்போ எகெயின் வந்து நம்ம ஒரு வாட்டி வந்து நைட்ரஜன் கொடுத்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டா கம்ப்ரஸர் நம்ம வந்து ஆன் பண்ணி பார்க்கணும். எகெயின் ஆன் பண்ணிவிட்டு தான் அப்புறமேட்டா நம்ம வந்து நைட்ரஜன் வந்து ஹோல்டு பண்ணணுமே, நம்ம லீக் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வேறு எங்கன்னா பைப் வந்து டச் ஆகுதான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது பாருங்கள். இதில் வந்து டச் ஆகக்கூடாது. டச் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து உறைஞ்சி இந்த இடத்துல ஹோல் வந்துன்னா கேஸ் இது வழியாக லீக் ஆகிடும். ரெண்டாவது இங்கே வேறு எங்கன்னா டச் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். காயிலில் வேறு எங்கேயுமே டச் ஆகலை, எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா வந்து கேமரா சரியாக தெரியல. ஓகே, பின்னாடியே டஸ்ட் வந்துருக்குது. 60 MFD புதுசு தான் போட்டிருக்கு. ஸோ இந்த சிஎஸ்ஆர் கனெக்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கு. ஒன்ஸ் வந்து நம்ம கம்ப்ரஸரில் வந்து சொருவும் போது பார்த்தீங்கன்னா பின் வந்து லூஸாக இருக்கக்கூடாது. லூஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் வந்து போயிடும். அது நல்லா டைட்டாக தான் இருக்குமே, அது டைட்டாக இருக்கணும். அது லூஸாக இருந்தால் என்ன ஆகணும், ப்ராப்பராக வந்து கனெக்ஷன் வந்து போகாது. கம்ப்ரஸர் வந்து ஓவராக ஹீட் ஆகி ட்ரிப் ஆகிடும். ஒயர் வந்து மெல்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ப்ராப்பராக இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். இது கொடுத்துருக்குது. மேலே வந்து கப்பு போட்டுறோம். இப்போ வந்து நம்ம கம்ப்ரஸர் வந்து எம்டியாக ரன் பண்ண போகிறோங்க. ரன் பண்ணிவிட்டு என்ன ஆம்ஸ் எடுக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறமேட்டா நம்ம ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஹோல்டு பண்ணணும்.
கம்ப்ரஸர் வந்து எம்டியாக வந்து ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணியாச்சு ஆஃப்டர் பிரேசிங். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்குது, அதை வந்து லீக் செக் பண்ணணும். நம்ம எங்கெங்கே நம்ம வந்து பிரேசிங் பண்ணியிருக்கணுமோ எல்லா லைன்லையும் வந்து நம்ம வந்து லீக் வந்து செக் பண்ணணும். செக்ஷன் லைன், லிக்யூட் லைன், அப்புறம் வந்து கேப்லரி. இப்போ வந்து ப்ரெஷர் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து 300 PSI கிட்ட கொடுத்துருக்குது. இப்போ ப்ரெஷர் வந்து ஹோல்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நைட்ரஜன் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ வந்து ப்ரெஷர் வந்து நம்ம 300 PSI கொடுத்துருக்குது. நம்ம வந்து ஒரு 1 டே வரைக்கும் நம்ம வந்து செக் பண்ணலாம். அது ஜஸ்ட் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் செக் பண்ணலே நமக்கு தெரிஞ்சிடும். பட் யூனிட் வந்து நாளைக்கு தான் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோமே, அதனால் வந்து அப்படியே இருக்கட்டும். வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுமாதிரி நம்ம எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தோம், என்ன டைமில் நம்ம கொடுத்தோம்னு சொல்லிட்டு அதை கண்டிப்பாக நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு தெரியுமே. அது 300 PSI ப்ரெஷர் கொடுக்குறதுனால லிக்யூட் லைன் சர்வீஸ் வால், செக்ஷன் லைன் சர்வீஸ் வால், இந்த அலன் கீழே நம்ம போடுவோம் தெரியுமா, அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து மைன்யூட் லீக் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது வந்து நம்ம சர்வீஸ் கேஜ் ஓஸ், சார்ஜிங் ஓஸ்லேயும் நம்ம வந்து லீக் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கிறோம். நம்ம நைட்ரஜன் ப்ரெஷர் வந்து ஹோல்டில் இருக்குது. நம்ம வந்து பேக் கவர், ஃப்ரண்ட் கவர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்ஸ் வந்து நம்ம ப்ளோயர் அடிச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ கவர் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நைட்ரஜன் ப்ரெஷர் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம 300 PSI வந்து நம்ம கொடுத்துருந்தது. இப்போ வந்து இந்த சார்ஜிங் ஓஸை ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆனதால் வந்து நம்மளால 240 தான் நமக்கு வந்து கிடச்சிது. ஸோ இப்போ வந்து 240 வந்து கரெக்டாக ஃபிக்ஸடாக இருக்குது. என்ன டைமில் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்தது, என்ன டேட்டில் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்தது சொல்லிட்டு நம்ம எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து யூனிட்டோட வந்து ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிட்டு வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதோட வந்து டன்னேஜ் என்ன, இதோட வந்து ஆம்ஸ் என்ன, எவ்வளோ வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து 24 சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து 210. ரெண்டாவது வந்து இது என்ன ஆம்ஸ் எடுக்கும், அது ஆம்ஸ் வந்து இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க 12.4 ஆம்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.